Hello friends, welcome to my channel. Easiest சமைக்கலாம் வாங்க. நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அது கூடயே இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலான அவல் பாயாசம் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அவல் எடுத்திருக்கேன். நான் இதை வந்துட்டு இந்த டம்ளரில் அளந்துக்க போகிறேன். இந்த டம்ளர் ஃபுல்லாக இது ஒரு டம்ளர் அவல் இருக்குது. அதே போல் இந்த டம்ளரில் நான் 2.25 டம்ளர் போல் நான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீசஸில் நான் வந்துட்டு 2.25 எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா உருகிற மாதிரி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது இதில் வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி கரைஞ்சா மட்டும் போதும். நம்ம இதை இப்போ வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கடாயை வச்சுட்டு இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகினதுக்கப்புறம் இதில் நம்ம உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துருக்கலாம். நான் ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு பொரிஞ்சிட்டு இருக்கையில இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க திராட்சையும் சேர்த்துடலாம். இப்போ திராட்சை நல்லா புஷ்ஷுன்னு வரணும். இப்போ முந்திரி பருப்பு திராட்சை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது அதே நெய்யில் நம்ம அளந்து எடுத்து வச்சிருக்க அவலை சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்துட்டு நல்லா இந்த நெய்யில் வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவல் நல்லா வறுபடணும், நல்லா புஷ்ஷுன்னு வரணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா அவல் தீஞ்சிடும். ஸோ அதனால் ரொம்ப லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா அவல் நல்லா பொரிஞ்ச அரிசி மாதிரி புஷ்ஷுன்னு ஊறி வரும். பட் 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 பட்டுன்னு சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும் அதுலேருந்து. இப்போ உங்களுக்கு இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வருது பாருங்கள், புஷ்ஷுன்னு அரிசி மாதிரி உப்பிட்டு. இது மாதிரி இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போது இதை எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா பொறுன்னு அரிசி மாதிரி இருக்கும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பால் சேர்த்துக்கணும். இதில் அவல் நல்லா பொரிஞ்சோடனையும் நம்ம இதில் பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நீங்கள் பேக்கெட் பால் எடுத்துக்கலாம், இல்லாட்டினா பசும்பால் எடுத்துக்கலாம், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அதை காய்ச்சி மிதமான சூட்டில் இருக்கணும். அதை நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டம்ளர் அவலுக்கு நான்
3 டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். முதல்ல நான் 2 டம்ளர் பாலை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். மீதி 1.5 டம்ளர் பாலை நான் அப்புறம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த 2 டம்ளர் பால் சேர்த்துட்டு ஒரு கிளறிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு இன்னொரு 1 டம்ளர் பாலையும் நான் இதில் சேர்த்துட்டு இதை இப்படி பபிள்ஸ் வந்தோடனே நான் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நான் வேக வைக்கிறேன். இடையில மட்டும் நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இதை மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் குக் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம 3 டம்ளர் இதில் பால் சேர்த்துருக்கோம். அது எவ்வளோ கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இது கூடவே நான் இடையில என்ன பண்ணினேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் நல்லா திக்காயிடுச்சு. ஸோ நான் இதில் 1 டம்ளர் சுடுதண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போது அவல் பாயாசத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம கரெக்டான 1 டம்ளர் அவலுக்கு 3 டம்ளர் பால் தான் 3.5 டம்ளர் பால் தான் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில அவல் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியை இழுக்கும், ஒரு சில அவல் தண்ணி கம்மியாக இழுக்கும். நான் 3 டம்ளர் ஊற்றிட்டு என்கிட்ட இன்னும் பேலன்ஸ் 1/2 டம்ளர் பால் இருக்குது, நான் அதையும் சேர்த்துக்கிறேன். அதனால தான் நம்ம அவல் பாயாசத்தை பொறுத்த வரைக்குமே உடனே நம்ம எல்லா பாலையும் சேர்த்துடக்கூடாது. முதல்ல 2 டம்ளர் ஊற்றணும். அதுக்கப்புறமேட்டு நமக்கு அதில் வேகலை அப்படின்னா தான் நம்ம இன்னொரு டம்ளர் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அவலுக்கு 3 டம்ளர் கரெக்டாக இருக்கும். அப்படி வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு 1 டம்ளர் பாலோ நீங்கள் தண்ணியோ சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய அவல் நல்லா வெந்துருச்சு. நான் இன்னும் வச்சிருக்க ஒரு 1/2 டம்ளர் பாலையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மேஷ் பண்ணி நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இப்படி ரொம்ப விரையாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால நல்லா மசிச்சு விட்டு கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கே நல்லா தெரியும் பாருங்க, இப்போ நல்லா வெந்திருக்கு. வெல்லத்தை கரைச்சதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லத்தை சேர்த்தனையும் இந்த பாயாசம் கொஞ்சம் நீர்க்க ஆரம்பிக்கும். உடனே பயந்துட வேண்டாம். கொஞ்ச நேரம் கழித்து இது கெட்டி கொடுக்குறோம் கொதிக்க. நல்லா கிளறிக்கோங்க. இந்த ஸ்வீட்னஸ் நல்லா அவலில் இறங்கணும். இதுக்கப்புறம் இதில் நான் 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளை சேர்த்துக்கிறேன். என்கிட்ட பொடியாக இருக்குது, உங்ககிட்ட பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை க்ரஷ் பண்ணி கூட நீங்கள் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே நான் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்த்துடாதீங்க, உப்பு ஒரு மாதிரி ஆகிடும். ரொம்ப இந்த பிஞ்ச் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த இனிப்பை எடுத்து கொடுக்குங்கிறதுக்காக. இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச முந்திரி திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் இந்த பாயாசம் லைட்டாக கொதிக்கட்டும். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா நீங்கள் இதோட நிறுத்திக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த டைமில் கூட நீங்கள் 1 டம்ளர் போல் சுடுதண்ணி இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான அவல் பாயாசம் தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். அடுத்தது எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணனுடைய ஃபோட்டோஸை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.